ஹலோ, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது R15 பைக்கில் டைமிங் செயின் சவுண்டு எப்படி வருது, அது எப்படி ரிப்பேர் பண்ணலாம், ரிப்பேர் பண்ணுறதுக்கு எவ்வளோ காஸ்ட் ஆகும், எல்லா டீட்டெயில்ஸும் இந்த வீடியோவில் பார்த்துடலாம். இப்போ நான் காட்டுறது R15 வெர்ஷன் 1, அதாவது இது வந்து 2008 ரிலீஸ் ஆனிச்சு. அதுக்கப்புறம் 2011 வரைக்கும் இந்த பைக் இருந்திருக்கு. இது இப்போ நான் சொல்ல போகிற வீடியோ வந்து R15 வெர்ஷன் 1 இருந்தாலும் வெர்ஷன் 2, வெர்ஷன் 3 இதோட இன்ஜின்லாம் ஆல்மோஸ்ட் சிமிலர். வெர்ஷன் 1 வெர்ஷன் 2 இது ரெண்டு பைக்கும் சேம் இன்ஜின் தான். வெர்ஷன் 3யும் ஆல்மோஸ்ட் சேம் தான். இந்த சவுண்ட்லாம் இப்படி தான் வரும் இதில். ஆனால் சில R15 பைக்ஸில் வந்து இந்த பிஸ்டனோட சவுண்டு வரும். பிஸ்டன் ஆயில் இல்லாமல் ஓட்டியிருந்தீங்கன்னா அந்த பிஸ்டன் ஸ்டெக் ஆகி பிஸ்டனோட சவுண்டு வந்திருக்கும். அதுக்கப்புறம் வேறு நிறையா ராக்கர் ஆம் சவுண்டு, அந்த மாதிரி நிறையா சவுண்ட் இருக்குது. ஆனால் இதில் அதை எப்படி ஐடென்டிஃபை பண்ணலாம்னு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். டைமிங் செயின் சவுண்டு எப்படி இருக்குன்னு தான் பார்க்க போகிறோம். ஸோ இந்த வண்டியில் வந்து டைமிங் செயின் சவுண்டு இருக்குது. நான் எப்படி சவுண்டு இருக்குன்னு பார்த்துடலாம். ஸோ இப்போ நீங்கள் கேட்டிங்க சவுண்ட், இந்த சவுண்டு வந்து எதனால் வருதுன்னா, இந்த சவுண்டு வந்து அஃப்கோர்ஸ் டைமிங் செயினால தான் வருது. இதை ரிப்பேர் பண்ணணுன்னா நீங்கள் ஃபஸ்ட்டு என்ன பார்க்கணுன்னா, டைமிங் செயின் சவுண்டு வந்தோடனே நீங்கள் ஃபஸ்ட் டைமிங் செயின் டென்ஷனர் தான் பார்க்கணும். டைமிங் செயின் டென்ஷனர்னால் இது வந்து 200 தான் காஸ்ட் ஆகுது. இது மாற்றணுன்னா ஆல்மோஸ்ட் டோட்டல் எல்லா சர்வீஸ் சார்ஜும் மேக்ஸிமம் வந்து ஒரு 400-500க்குள்ளே தான் வரும். டென்ஷனர் மாற்றினீங்கன்னா ஒரு வேளை சவுண்டு கம்ப்ளீட்டாக போயிடும். ஒரு 50-60% பைக்லேயும் இந்த டைமிங் செயின் சவுண்டு வர்றது டென்ஷனர்னால தான். அதை டென்ஷனரை மாற்றணுன்னா இன்ஜின் ஹெட்லாம் கழட்ட தேவையில்லை. இன்ஜின் சைடில் தான் இருக்கும், ஹெட்லோட சைடில் தான் இருக்கும். அது கழட்டி சும்மா ஈஸியாகவே மாற்றிடலாம். ஆனால் சில பைக்ஸில் வந்து டைமிங் செயின் டென்ஷனரு, டைமிங் செயின் கேம் எல்லாமே போயிருக்கும். அது நிறையா இந்த சவுண்டு வந்ததும் நீங்கள் நிறையா ஓட்டிருக்கீங்க, அதாவது சவுண்டு வந்தும் நீங்கள் ஒரு 10,000-12,000 கிலோமீட்டருக்கு மேலே ஓட்டிருக்கீங்கன்னா அது வந்து டைமிங் செயின் கேம் ஸ்ப்ராக்கெட் எல்லாமே போயிருக்கும். அப்படின்னா நீங்கள் அது ஃபுல் என்ஜின் ஹெட் கழட்டி தான் ரிப்பேர் பண்ணுறோம். அது கழட்டி ரிப்பேர் பண்ணுறதுக்கு ஆல்மோஸ்ட் 4,000 இல்லைன்னா 4,000 எபோவ், மேக்ஸிமம் ஒரு 5,000க்கு உள்ளே தான் வரும். வேணால் அது 3,000 அந்த மாதிரி உள்ள நிற்கலாம். ஏன்னா அது பார்ட்ஸ் எதெல்லாம் டேமேஜ் ஆகிருக்கு அந்த மாதிரி தான் அது பார்த்து தான் ரிப்பேர் பண்ணணும். ஓகே, நம்ம டைமிங் செயின் டென்ஷனர் எங்கே இருக்குது, அது எப்படி மாற்றணும்னு பார்த்துடலாம். வண்டியோட லெஃப்ட் சைடில் ஹெட்டில், என்ஜினோட ஹெட்டில் கனெக்ட் ஆகிருக்கும். இதோ நீங்கள் பார்க்கலாம். இதுதான் டைமிங் செயின் டென்ஷனர். இது வந்து எல்எங்கி டைப் ஸ்க்ரூ போட்டு தான் மாட்டியிருக்கும். அதை வந்து எல்எங்கி டைப் ஸ்க்ரூ கழட்டினா அது வெளில வந்துடும். அதுக்கப்புறம் புது டென்ஷனர் நீங்கள் வேணால் போடலாம். கடையில் கொடுத்து போடணுன்னா அப்படியாச்சும் போடலாம், நோ ப்ராப்ளம். அது வந்து அவ்வளோலாம் காஸ்ட் ஆகாது. சர்வீஸ் காஸ்ட்டு மேக்ஸிமம் 100-200 அவ்வளோதான் வரும். ஆக்சுவலி இந்த பைக்கில் வந்து ஃபஸ்ட்டு வந்து இதோட நல்லா சவுண்ட் இருந்துச்சு. நான் வந்து டைமிங் செயின் டென்ஷனர் மாற்றி டேப்பெட்டை கொஞ்சம் டைட் பண்ணிட்டேன். இப்போ வந்து ஆல்மோஸ்ட் சவுண்டு போயிடுச்சு, இருந்தாலும் கொஞ்சம் இருக்குது. இது வந்து மாற்றினாலும் காலில் வந்து பைக்கு ரொம்ப கூலாக இருக்கும்போது சத்தம் சுத்தமாக இருக்காது, ரொம்ப ஸ்மூத்தாக இருக்கும். கொஞ்சம் ஹீட் ஆனோடனே கொஞ்சம் சத்தம் கேட்கும். அது ஆனால் பிரச்சனை இல்லை. அந்த மாதிரி சத்தம் கேட்குறது பிரச்சனை இல்லை. கண்டினியூஸாக சத்தம் கேட்குறது தான் ப்ராப்ளம். அந்த மாதிரி சவுண்டு வந்துச்சுன்னா நீங்கள் ஓட்டாதீங்க, சீக்கிரம் போய் அதை ரிப்பேர் பண்ணதுக்கப்புறம் ஓட்டுங்க. அதுக்கப்புறம் இது எதனால் வருதுன்னா, இது வந்து இந்த பைக் வந்து இது 1 lakh எபோவ் ஓடி இருக்குது. இப்போ இந்த பல்சர், சில பல்சர் பைக்கு, அப்பாச்சி அந்த மாதிரி பைக்கில் பார்த்தீங்கன்னா ஒரு 13,000-14,000 அதில் கூட வந்திருக்கு டைமிங் செயின் சவுண்ட். அது வந்து அந்த பைக்லலாம் சீக்கிரமாக வந்துடும். ஆனால் அது ரிப்பேர் பண்ணுறதுக்கும் அவ்வளோ காஸ்ட்லாம் இல்லை. அது வந்து மேக்ஸிமம் அது வந்து 2,000 அதுக்குள்ளே தான் பல்சர், அப்பாச்சி அந்த மாதிரி பைக்லலாம் டைமிங் செயின் ரிப்பேர் பண்ணுறதுக்கு வரும். ஆனால் இந்த மாதிரி R15 பைக்லலாம் இது 1 lakh எபோவ் ஓடினதுக்கப்புறம் தான் இந்த சவுண்ட் வரும். இருந்தாலும் இது ரிப்பேர் பண்ணுறதுக்கு 4,000 அந்த மாதிரி ஆகும். மறக்காமல் சர்ப்ரைஸ் பண்ணுங்கள். தேங்க்யூ.